போலீஸ் வந்து அலோவ் பண்ணல ஓகேங்களா. ஏன்னா டைம் ஆகிடுச்சு, 5:30க்கு மேலே அலோவ் பண்ணல. ஏன்னா லாஸ்ட் டைம் ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சா, இந்த மாதிரி 5:30க்கு மேலே யாரோ குடிச்சிட்டு போயிட்டு மேலே செல்ஃபி எடுக்கும்போது அப்படியே கால் ஸ்லிப் ஆகி மேலே ஹைட்லேருந்து கீழே உருண்டு வந்து தலை அடிபட்டு கரெக்டாக கீழே வந்ததுக்கப்புறம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா தலையே இல்லையா. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் மேலே யாரையும் அலோவ் பண்ணுறது இல்லையா. ஸோ பெட்ரோல் போட வந்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், ஸோ இங்கே நம்ம ஆரி அவர் போட்டுட்ருக்காரு. என்ன ப்ரோ டேங்க் ஃபுல்லாக போட்டிங்க? 500 சரி. ஸோ நம்ம 443 ஆகுது. ஸோ இப்போ வந்து 2 பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு பெட்ரோல். அதனால் சரி பெட்ரோல் போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். எயிட் ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக போடுங்கண்ணா. ஸ்டார்டிங்கில் மட்டும் ஸ்லோவாக போடுங்க. 104 இங்கே ப்ரைஸு. அதெல்லாம் 102 இருந்தது சென்னையில். ஓ போதுண்ணா, பேலன்ஸ் காசு கொடுத்துருங்க. ஸோ கைஸ் 800க்கு தான் போட சொன்னேன், ஃபுல்லாக ஆகாதுன்னு நினச்சேன். பார்த்தா 800க்கே ஃபுல் ஆகிடுச்சு. ஆமாம் ஓகே. நான் இது கொஞ்சம் வேறு நோட் தாங்கண்ணா. ஓகே. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம பெட்ரோல் போட்டோம். ஸோ நான் வந்து ஏலகிரி இறங்கும் போதே சொல்லியிருந்தேன், ஸோ 2 பாயிண்ட் தான் பெட்ரோல் இருக்குன்னு. ஸோ செம்ம வெயில் கைஸ். இப்போ திடீர்னு ஏலகிரி விட்டு இறங்கின உடனே சரியான வெயில். சுத்தமாக ரைடிங் ஜாக்கெட்டு அதெல்லாம் போட்டுட்டு ஓட்டவே முடியல. இந்த ரோடு வேற கர்வம் பிடிச்சோம், விஷயமாக கேட்க தோணுது. இன்னும் யாரு ரோட சரி. நான் வந்து 800க்கு போட்டேன். சரி 800க்கு போட்ட 1000 ரூபாய்க்கு போட்டால் தான் டேங்க் ஃபுல்லாக ஆகும் அப்படின்னு ஒரு கணக்கில் 800க்கு போட சொன்னால், மோஸ்ட்டாக இப்போ சென்னைக்கு ரிட்டர்ன் தான் போக போகிறோம், வேறு எங்கேயும் போக போகிறதில்ல அப்படின்றதுனால நான் வந்து டேங்க் ஃபுல் பண்ண சொல்ல. 800க்கு போடுங்கண்ணா, 1000 ரூபாய்க்கு தான் டேங்க் ஃபுல் ஆகும், சரி 800 போதுன்ற மாதிரி கொடுத்தா பார்த்தீங்கன்னா 760K வந்து டேங்க் ஃபுல் ஆகிடுச்சு. இங்கே பெட்ரோல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இந்த சரௌண்டிங்கில் ஏலகிரி அந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா 104.23. ஏன்னு கேட்டதுக்கு சென்னையில் 102 தானேண்ணா, இங்கேனா அப்படின்னு கேட்டதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் சார்ஜஸ் தான் ஏதோ. இங்கேருந்து அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகும். என்ன நான் சொல்கிறானுங்க பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க. கேஸ் இது பாருங்கள், சோளக்காடு இதுன்னு நினைக்கிறேன். ஆமாம் சோளக்காடு, ஃபுல்லாக சோளக்காடு தான். ஸோ அந்த லாஸ்ட்டு எல்லாமே சோளக்காடு. ஸோ இதெல்லாம் வந்து விளைய வைக்கிறாங்க போல். நல்லா இருந்தது இந்த ஏரியா. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது என்னன்னு தெரில, தக்காளி செடியா எது தெரியல. ஸோ செடியாக இருக்குது ஃபுல்லாக. இந்த சைடு ஃபுல்லாக சோளம். ஸோ பின்னாடி அப்படியே மலை. நல்லா இருந்தது இந்த இடம். கொஞ்சம் முன்னாடி வந்து ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருந்தது. சரி அதனால் வீடியோ ஆன் பண்ணேன். இங்கே பார்த்தா இப்போ தான் வந்து உழுவுறாங்க அந்த விவசாய நிலத்துக்கு. ஸோ இப்போ அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்கள், ஒரு நிமிஷம் இருங்க. ஆப்போசிட்டில் பாருங்கள், தூரத்தில் ஒரு மலை தெரியுதுங்களா உங்களுக்கு? கேமராவில் குட்டியாக தெரியும். சோளக்காடு தாண்டி வந்தோமா, இப்போ மறுபடியும் ஒரு சோளக்காடு வருது. இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன், கிட்ட வரும்போது காட்டுறேன். ஸோ இந்த மலையிலேருந்து தான் வாட்டர் ஃபால்ஸ் வருதான். தண்ணி வர மாதிரி ஒரு அறிகுறியும் இல்லை. வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறானுங்க. சரி பார்ப்போம் எங்கே போகிறோம் அப்படின்னு. ஸோ இது பாருங்கள், சோளம்
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு நினைக்கிறேன். சோளம் தானே இது, நல்லா இருக்குல்ல கிட்டேருந்து பார்க்க. ஐ மீன் விளையிற அந்த இதுலேருந்து பார்க்க வேறு மாதிரி இருக்குது. ஸோ ஆல்ரெடி பார்த்துருக்கேன், பட் ஆனால் இப்போ சின்ன வயசில் பார்த்துருக்கேன், அப்போல்லாம் என்னென்ன எதுன்னு தெரியாது. ஸோ இப்போ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வெயில் தான் இங்கே மட்டும். இப்போ கூலிங்காக இருந்ததுன்னு வச்சுக்கேன், அப்படியே சீரியஸாக வந்து இது ஒரு கேரளா ஃபீல் வரும் கூலிங்காக மட்டும் இருந்துச்சுன்னா. அவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது, ஆனால் வெயில் அதிகம். ரோடே வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு வண்டி போகிற அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப குட்டி தான், பெரிய கார்லாம் வந்தால் கூட மாட்டிக்கும் போல். ஸோ இது வந்து நாங்களாக கண்டுபிடிச்சி போகிற ஃபால்ஸ், வாட்டர் ஃபால்ஸுன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி போகிற ஃபால்ஸ் இது. ஸோ மேப்பில் கூட ஏதோ போட்டுருந்தாங்க, அது என்ன இடம் தான் தெரியல. யாரையும் கிட்ட இங்கே லோக்கல்ஸை கேட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ நாங்களே ஒரு அன்எக்ஸ்ப்ளோர் பிளேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. வண்டி வேறு அப்படியே இந்த பள்ளத்தில் தூக்கி தூக்கி போடுறது ஒரு மாதிரி ஓட்டவே முடியல. ஆமாம், ஸ்பீடை ரைஸ் பண்ணலான்னு போகும்போது திடீர்னு பள்ளம். ஸோ இங்கே ஃபால்ஸ் என்ன வந்துச்சு. ஸோ இது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மவுண்டன் வியூ அட்வென்ச்சர் பார்க். என்ன பேருன்னே தெரியல, அந்த மாதிரி போர்டு போட்டிருக்கு. இங்கே யெலகிரி ஃபால்ஸ் பேர் எனக்கு தெரியல, இருங்க நான் கேட்டு சொல்கிறேன். ஸோ இதுதான் செக் போஸ்ட் தான். ஸோ திடீர்னு இங்கே வந்தோடனே சொல்கிறாங்க ஃபால்ஸுக்கு வந்து அலோடு இல்லை அப்படின்றாங்க. தெரியல என்னென்னு, ஃபால்ஸ் போகுமா என்ன எதுன்னு தெரியல. ஸோ பார்ப்போம். அப்படி ஃபால்ஸ் போகலன்னா இந்த வீடியோவே அப்படியே மொத்தமாக டெலிட் பண்ண வேண்டியதான். ஃபால்ஸ் பேர் என்ன? என்னது? ஜலகம்பாறையா? ஜலகம்பாறை ஃபால்ஸ் நேம் என்னண்ணா? ஜலகம்பாறை. எவ்வளோ என்ட்ரியா? ஸோ கைஸ் ஃபால்ஸ் நேம் பார்த்தீங்கன்னா ஜலகம்பாறை வாட்டர் ஃபால்ஸு. போல் எல்லோரும் லோக்கலில் இருக்கவங்கலாம் மோஸ்ட்டாக வந்து போயிட்டு வராங்க, நிறைய பேர் ஃபேமிலிஸும் நிறைய பேர் போகிறாங்க. ஸோ இதோட என்ட்ரி பார்த்திங்கன்னா 20 ரூபீஸு ஒரு வண்டிக்கு. ஸோ 2 வீலருக்கு ஒரு ப்ரைஸ், 4 வீலருக்கு ஒரு ப்ரைஸுன்னு நினைக்கிறேன், தெரியல. எடுத்தோடனே கோயிலெலாம் வருது. சரி, நான் அப்படியே உங்களுக்கு மொபைலில் கண்டினியூ பண்ணுறேன். A few inches later. ஹே கைஸ், வெல்கம் பேக். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் போயிருந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். போலீஸ் வந்து அலோவ் பண்ணல, ஓகேங்களா? ஏன்னா டைம் ஆகிடுச்சு, 5:30க்கு மேலே அலோவ் பண்ணல. ஏன்னா லாஸ்ட் டைம் ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சா, இந்த மாதிரி 5:30க்கு மேலே யாரோ குடிச்சிட்டு போயிட்டு மேலே செல்ஃபி எடுக்கும்போது அப்படியே கால் ஸ்லிப் ஆகி மேலே ஹைட்லேருந்து கீழே உருண்டு வந்து தலை அடிபட்டு கரெக்டாக கீழே வந்ததுக்கப்புறம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா தலையே இல்லையா. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் மேலே யாரையும் அலோவ் பண்ணுறது இல்லையா. அங்கே வந்து இவ்வளோ நேரம் போலீஸ் கூட பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ வீடியோ எடுக்கலை, அவர் பேசிகிட்டு இருந்தோம். அவர் தான் சொல்லார் இந்த கதையை. அப்படி சொன்னதுக்கப்புறம் தூக்கி வாரி போட்டுச்சு. அவ்வளோ நேரம் உள்ளே இருந்துட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த கதையை சொன்னார். இதை முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, நான் பாட்டு எங்கள் ஊர் பார்த்து போயிருப்போமே சார்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம் போலீஸ்கிட்ட. ஸோ ஃபன்னாக இருந்தது. ஆனாலும் ஒரு பக்கம் திக்குன்னு இருந்தது, இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருந்துச்சுலான்னு. ஸோ இப்போ அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து சென்னை வந்து 229 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. ஸோ இங்கேருந்து சென்னை வந்து 229 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:39 ஆகுது, 6:40 ஆகுது டைம் இப்போ ஆக்சுவலி. ஸோ இங்கேருந்து 239 கிலோமீட்டர்ஸு சென்னையே. ஸோ கொஞ்சம்
இன்றைக்கி நைட் ரைட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் வந்து இங்கேருந்து கிளம்புனதை தான் சரி vlog பண்ணலான்னு நினச்சேன். ஸோ இங்கே நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு எப்படி கேட்குன்னு தெரியல, ஏன்னா நாங்கள் இப்போ இருக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ண முடியுமோ பண்ண போகிறோம். ஸோ அப்போ தான் வந்து நைட் ரைடு கொஞ்சம் சேவ் பண்ண முடியும். சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டா நைட்டில் ஓட்டுற மாதிரி இருக்காது. ஏன்னா நைட்டில் ஆனால் இப்போலாம் மழை பெய்யுது, அதனால் இப்போயே பார்த்தீங்களா இருட்டிக்கிட்டு வந்துருச்சு, மேகம் செம்மையாக ஒரு மாதிரி மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது இந்த ஏரியாவிலே. அப்போ சென்னையில் யோசிச்சு பாருங்கள், சென்னையில் நைட்டானால் மழை பெஞ்சிட்ருக்கு ஒரு 2 வாரமாகவே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் போயிட்டு தான் வந்து பிரேக் எடுக்க போகிறோம். ஸோ வேலூர் தான் இப்போ இங்கே பிரேக் எடுக்க போகிறோம். வேலூர்லேருந்து தான் எங்களுக்கு நேஷனல் ஹைவேஸ் வந்து ஜாயின் ஆகுது. அதனால் வேலூர் வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெச் அடிச்சுட்டு வேலூர் போயிட்டோன்னே வந்து ஃபஸ்ட் பிரேக் எடுக்கலான்ட்டு இருக்கோம். சென்னைக்கு ரிட்டர்ன் போகிறதுனால ரிட்டர்ன் பிரேக்கு. ஸோ அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த vlog வந்து ஒரு நார்மல் அன்பிளான்டு vlog தான். சும்மா ஒரு அன்எக்ஸ்ப்ளோர்ட் பிளேஸ், இது வரைக்கும் யாரும் வராத பிளேஸ் அந்த மாதிரி சர்ச் பண்ணும்போது இது வந்துச்சு. ஸோ இதை வந்து காட்டலாம் அப்படின்றது தான் எடுத்தோம். ஸோ அது அப்படியே இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கும் அண்டு இப்போ வீடியோ எண்டிங் வந்து நம்ம இங்கேருந்து சென்னை போகிறது தான். ஸோ உங்களுக்கு போக போக அப்படியே கொஞ்சம் vlog ஆட் பண்ணி வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பிரேக்கில் போய் மீட் பண்ணுவோம். ஸோ போகிற வழியில் ஒரு நிறைய வந்து லொக்கேஷன்ஸ்லாம் இருக்கான். ஸோ இதை பாருங்கள், இங்கே போகிற வழியில் டெம்பிள் சூப்பராக இருக்குது, நமக்கு ஹைட்டாக இருக்குது. ஸோ போகிற வழியில் நிறைய லொக்கேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம விசிட் பண்ண போகிறோம் நைட் ரைட்டில். ஸோ அதெல்லாம் கேப்சர் பண்ணுறதுக்காக தான் இப்போ இந்த vlog எடுக்கிறேன். இல்லை நான் மோஸ்ட்டாக நைட் டைமில் vlog எடுக்க மாட்டேன், ஏன்னா நம்ம கேமரா வந்து குவாலிட்டியாக கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நான் நைட் டைமில் மோஸ்ட்டாக vlog அவாய்ட் பண்ணுவேன். ஸோ இந்த வாட்டி எடுக்க போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீசனுக்காக தான். நம்ம வந்து நிறைய லொக்கேஷன் விசிட் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நான் அப்படியே போக காட்டுறேன். ஸோ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு பிரேக்கில் போய் மீட் பண்ணலாங்க. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து 12 ஆகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும். ஸோ வந்து ஃபுல்லாக அப்படியே கண்டினியூஸாக ஓட்டியாச்சு. ஸோ வந்து செம்ம டயர்டாக இருக்கேன். இங்கே வந்து எங்கள் ஜாக்கெட்டில் பாருங்கள் ஃபுல்லாக கொசு அப்புறம் பூச்சிலாம் அடிச்சிட்டு இருந்தது. ஹெல்மெட் ஃபுல்லாகவும் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ரொம்பவே டயர்டாக இருக்குது. அதனால் ஸோ இந்த vlog வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ நான் வந்து நைட்டில் இந்த ட்ராவல் பண்ணதை வீடியோஸ் எடுக்கவே இல்லை, ஏன்னா நான் நைட்டில் மோஸ்ட்டாக vlog எடுக்க மாட்டேன். ஏன்னா விஷன் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நான் நைட்டில் vlog எடுக்க மாட்டேன். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணுறேன். ஸோ நாங்கள் வந்து எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட கிலோமீட்டர் ரீடிங் வந்து 515, ஓகேங்களா? 515 கிலோமீட்டர்ஸ் போயிருக்கேன். ஸோ எனக்கு ஒரே நாளில். ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸ்டே டியூன் அண்ட் ஸ்டே சேஃப். டாடா, பாய்.